எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம குதிரை பில் பட்டனை தட்டி விடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக் கட்லெட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒவ்வொன்றா என்னங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு மிளகாயை பச்சை மிளகாய் எடுத்து அதை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பிரெட் கிரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாயில் பண்ணி வச்சிருக்கோம். மிளகு தேவையான பொருள் மிளகு, உப்பு, மல்லித்தூள், வரமிளகாய் பொடி, கரம் மசாலா எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பொட்டேட்டோ நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். இதை நல்லா மசிச்சு வச்சது உருண்டை கொஞ்சம் நல்லா இருக்கும். தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகாயையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள் மிக்ஸ் பண்ணுறோம். மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள், கரம் மசாலா, அப்புறம் சால்ட் தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். பெப்பர் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். பெப்பர் நீங்கள் எவ்வளோ சேர்த்துறீங்களோ அவ்வளோ கட்லெட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்புறம் கையில கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. இந்த எண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னா அதுல ஒட்டாது. ஏன்னா கையில தானே நம்ம பண்ணி போட போறோம். அதை கையில ஒட்டாம வரும். இப்போ நம்ம 2 விதமான கட்லெட் பண்ண போறோம். எக்லயே 2 டிஃப்ரெண்ட் வெரைட்டி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லைஸ் பண்ண சென்டர் பீஸ் ஸ்லைஸ் பண்ணி ஒரு டைப்பு. இதை சென்டர்ல வச்சுட்டு அதை ஃபோல்டு பண்ணிக்கிங்க. அப்புறம் மேலே கொஞ்சம் வச்சு நல்லா அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணி தட்டையான ஒரு வடிவத்தில் வச்சுருங்க. அப்புறம் இந்த எக்கை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்லைஸ் பண்ணிக்க போறோம். எப்படின்னா சீவிக்க போறோம். இதெல்லாம் சீவி வச்சாச்சு எக்கை. இப்போ இந்த எக்கை நம்ம மிச்சம் இருக்கிற அந்த பொட்டேட்டோ கூட நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இது ஒரு டைப் ஆஃப் எக் கட்லெட். இது ஒரு டேஸ்டா இருக்கும், அது ஒரு டேஸ்டா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த எக்கு போட்டதுக்கப்புறம்
அப்புறம் நல்லா தட்டி தனியாக ஒவ்வொரு இதையும் வந்துட்டு தட்டி தனியாக நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருங்க. அப்புறம் ஒவ்வொரு கட்லெட்டையும் நம்ம தனியாக எடுத்துட்டு ஒரு முட்டையை வந்துட்டு நான் உடைச்சி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அந்த கட்லெட்டை ஒவ்வொரு கட்லெட்டையும் எடுத்தும் அது பிரெட் கிரம்ஸில் நம்ம தவட்டி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இதை நல்லா டிப் பண்ணிக்கிங்க. நல்லா தவட்டிக்கிங்க, சொட்டை இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக தவட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கட்லெட்டும் இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லா கட்லெட்டையும் அதே மாதிரி டிப் பண்ணி எடுத்து நம்ம பிரெட் கிரம்ஸில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க அடுப்பில். இந்த பேன் நல்லா சூடானோன்னு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்து எண்ணெயில் படுற மாதிரி போட்டுக்குங்க. இது வேகும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போடணும். திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை திருப்பி போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 minutes ரெடி ஆகிடும். அவ்வளோதான் வியூவர்ஸ், எங்கள் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இதை போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.